owl, duck, crane, sparrow, kingfisher. இந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணி மிஸ்ஸுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். Turn next page children. See here. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Find the birds in the grid. இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே நம்ம பேர்ட்ஸோட நேம்ஸ் கொடுத்துருக்காங்க, நமக்கு பேர்ட்ஸோட பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் போல்டு பண்ணி கொடுத்துருக்காங்க, டார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம பேர்ட்ஸோட நேமை கரெக்டாக சர்க்கிள் பண்ணணும். இங்கே பாருங்கள், peacock, duck, crane, eagle, swan, hen, kingfisher, dove, myna, duck, quail, parrot, crow, owl, sparrow. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், எல்லா பேர்ட்ஸ் நேமையும் சர்க்கிள் பண்ணணும். நெக்ஸ்ட் பேஜ். ரைட் தி நேம்ஸ் ஃபார் தி ஃபாலோயிங் பேர்ட்ஸ். நமக்கு பேர்ட்ஸோட பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த பேர்ட்ஸோட நேம் ரைட் பண்ணணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், மிஸ் எவ்வளோ அழகாக எழுதியிருக்கான்னு இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும், எழுதணும். hen, crane, crow, owl,